ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு சர்குணாஸ் சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காய் பஜ்ஜி தாங்க செய்ய போகிறோம். இந்த மலைக்கு எதமாக சுட சுட இந்த வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ நல்லா இருக்குதுன்ட்டு. இந்த வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம வாழைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காயோட அடிப்பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அது மேலே இருக்கிற தோல் எல்லாம் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இந்த வாழைக்காயோட அடியும் நுனியும் வந்து கட் பண்ணிடலாம். பஜ்ஜி பார்க்குறதுக்கு சேஃபாக நல்லாயிருக்கும். இப்போது ஒரு சீவல் வச்சு நம்ம பஜ்ஜிக்கு காய் சீவிக்கலாம். நான் இந்த மாதிரி இதில் சீவிக்க போகிறேன். இப்படி வச்சுட்டு முதல்ல வரத்தை எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், இந்த திக்னஸ்க்கு இருந்தால் பஜ்ஜி ரொம்ப நல்லாயிருக்கும். இது தோல் போட்டுடலாம். பாருங்கள், ஒரு காயில் இத்தனை ஸ்லைஸ் வந்திருக்கு. இந்த திக்னஸ் இருக்கும். வாழைக்காய் வந்து ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, வெறும் மாவாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வாழைக்காய் இந்த மாதிரி சீவும்போது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி சீவியா நல்லா அழுத்தி சீவி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக வரும். பாருங்கள் பாருங்கள் எத்தனை ஸ்லைஸ் வந்திருக்கு. இதை போட்டுடலாம், வேண்டாம். பாருங்கள், இதை அப்படியே வச்சுட்டு இப்போ இது ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ மாவு நம்ம கலக்கலாம். பஜ்ஜி மாவு கலக்கலாம். இப்போ மாவு கலக்கிறதுக்கு இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் 1/2 கிலோ கடலை மாவு எடுத்துருக்கிறேன், அதில் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல ஒரு கப்பு சேர்த்துட்டேன். இப்போ 2வது கப்பு சேர்த்துருக்குறேன். இது 1/2 கிலோ மாவு. மாவு பார்த்திங்கன்னா நல்ல மாவை பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா பஜ்ஜி வந்து சாஃப்டாகவும் முறுமுறுன்னு ரொம்ப நல்லா வரும். அடுத்ததாக இது கூடவே 1 ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பஜ்ஜி நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஜீரணமும் ஆகும். இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கோங்க, அதாவது சோடா உப்பு. அடுத்ததாக 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக கரைஞ்சிடும். இப்போது கை வச்சுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவு சேர்க்கறதுனால பஜ்ஜி வந்து நல்லா புசு புசுன்னு வரும், அதே மாதிரி நல்லா முறுமுறுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து பஜ்ஜி வந்து ரொம்ப நல்லா வரும். இப்போ இந்த மாதிரி மாவு கலக்கிட்ட பிறகு இது ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ பக்கத்துலேயே நான் வந்து எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். இப்போ பஜ்ஜி மாவில் நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காயை எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு மாவில் நல்லா துவைச்சி எடுத்து மாவு அப்படியே வலிச்சிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சிட்ட பிறகு அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா பஜ்ஜி போட்ட உடனே தீஞ்சி போயிடும், நல்லா இருக்காது. மிதமான தீயில் வச்சுட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா நல்லா முறுமுறுன்னு புசு புசுன்னு பஜ்ஜி சூப்பராக வரும். இந்த மழைக்காலத்துக்கு வாழைக்காயில் இந்த மாதிரி பஜ்ஜி போட்டு சுட சுட எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு காஃபியோ டீயோ வச்சு சாப்பிட்டோம்னா இந்த மழைக்கு வந்து எதமாக அவ்வளோ நல்லா இருக்குங்க.
நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், செய்து சாப்பிடுங்க. நிறைய மழை பெஞ்சிட்ருக்கு. கண்டிப்பாக வாழைக்காய் பஜ்ஜி போட்டு நல்லா டீயோ காஃபியோ வச்சுட்டு நல்லா சுட சுட இந்த மழைக்கு எதமாக நல்லா சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. அப்படியே திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ பாருங்கள் பஜ்ஜி நல்லா வெந்து நல்லா கோல்டன் கலரில் மாறி வந்திருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா எண்ணெய் பிடிக்காமல் நல்லா வரும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். பஜ்ஜி மாவு கரைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இல்லை ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நீங்கள் மாவு கரைச்சி பஜ்ஜி போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் பிடிக்காது. ரொம்ப சூப்பராகவும் நல்லா சாஃப்டாக வரும், நல்லா மொறுன்னு வரும். இப்போ எல்லா பஜ்ஜியும் நம்ம எடுத்து வச்சுட்டோம். இதே மாதிரி நம்ம எல்லா பஜ்ஜியும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வாழைக்காய் பஜ்ஜி சூப்பராக தயாராகிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, புதினா போட்டு சட்னி அரைச்சிருக்கேன். அதோட தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வாழைக்காய் பஜ்ஜியை செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.